இந்த vlogல கேரளாவோட லார்ஜஸ்ட் அண்ட் மோஸ்ட் ஃபேமஸ் வாட்டர்ஃபாலான அதிரப்பள்ளியை பற்றியும் அதை சுற்றி இருக்க சில பிளேசஸ் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஜேர்னி சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சென்னை டு சாலக்குடி அலப்பி எக்ஸ்பிரஸில் ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து நம்ம கேபில் தான் இப்போது அதிரப்பள்ளி போயிட்டுருக்கோம். சாலக்குடியிலேருந்து அதிரப்பள்ளி 35 கிலோமீட்டரில் இருக்குது. அதிரப்பள்ளியை சவுத் இந்தியாவோட நயாகரா ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இதை புன்னகை மன்னன் ஃபால்ஸ்னு சொன்னால் தான் தெரியும். ஏன்னா அந்த படத்தோட மொத்த சாராம்சமும் இந்த ஃபால்ஸை வச்சு தான் நகரும். பாகுபலி ரிலீஸுக்கு அப்புறம் இதை பாகுபலி ஃபால்ஸ்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கோம். அதிரப்பள்ளிக்கு சாலக்குடியிலிருந்து பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. கேஎஸ்ஆர்டிசி அண்ட் ப்ரைவேட் பஸ்ஸஸ் நிறைய இருக்குது. பஸ் டைமிங்ஸ், அப்புறம் நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுற கேப் டீட்டெயில்ஸ், அதிரப்பள்ளியில் எங்கெல்லாம் ஸ்டே பண்ணலாம், எங்கே சாப்பிட்லாங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வீடியோவோட எண்டில் நான் கொடுக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரூட்டில் தான் மலையாளம் ட்ரெடிஷ்னல் லஞ்சுக்கு ஃபேமஸான வாசுவேட்டன் ஹோட்டலும் இருக்குது. இதிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ட்ரீம் வேர்ல்டு வாட்டர் பார்க்கும் இருக்குது. நம்ம போகிற வழியிலேயே நிறைய ரெசார்ட்ஸை பார்க்க முடியும். ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கேயே கூட ரெசார்ட்ஸ் புக் பண்ணிக்கலாம். அதிரப்பள்ளி போகிற வழியில் நம்ம முதல்ல நிறுத்தின இடம் தான் தும்பூர்மொழி டேம். உள்ளே போகிறதுக்கு அடல்ட்டுக்கு 20 ரூபாயும் 4 வீலருக்கு 25 ரூபாயும் என்ட்ரி ஃபீஸாக வாங்குகிறாங்க. இந்த டேமில் இருக்க ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் தான். ஹேங்கிங் பிரிட்ஜிலிருந்து சாலக்குடி ரிவரை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஹேங்கிங் பிரிட்ஜோட இன்னொரு சைடில் எரட்டுமுகங்கிற வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜ் எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சாலக்குடி ரிவர் இந்த டேமில் தான் 2 வாய்க்காலாக பிரிஞ்சு போகுது. ஒன்று வலத்துக்காரா, இன்னொன்று இடத்துக்காரா. இந்த டேமில் ஒரு வாட்ச் டவர் இருக்குது. அங்கேருந்து நம்ம இந்த ஹேங்கிங் பிரிட்ஜையும் சாலக்குடி ரிவரை பார்க்குறதும் ரொம்ப அழகாக இருக்கும். ஹேங்கிங் பிரிட்ஜ் ரொம்பவே ஸ்டேபிளாக இருந்துச்சு. நிறைய பேர் அதில் நடந்து வந்தாலுமே ரொம்ப ஷேக்லாம் ஆகலை. தும்பூர்மொழி டேமில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போது அதிரப்பள்ளிக்கு கிளம்பியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம ஃபாரஸ்ட் ரூட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல வைல்ட் அனிமல்ஸ் கிராசிங் ஜோன்னு போட்ஸ் இருக்கும். நமக்கு லக் இருந்துச்சுன்னா வைல்ட் அனிமல்ஸையும் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ரூட்டில் இந்த வெதரில் ட்ராவல் பண்ணுறதே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இந்த ரூட்டில் தான் இன்னொரு மேஜர் அட்ராக்ஷனான சில்வர் ஸ்டார்ம் ஸ்னோ பார்க்கும் இருக்குது. கேரளாவிலே இருக்க ஒரே ஒரு ஸ்னோ பார்க்கும் இது தான். இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க வெட்டிலப்பாரா பிரிட்ஜில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த பிரிட்ஜோட ஒரு சைடு பார்த்திங்கன்னா த்ரிஷூர் டிஸ்ட்ரிக்ட்லேயும் இன்னொரு சைடு எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது. இங்கேருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக போனோம் அப்படின்னா ரோட்டோட 2 சைட்லேயுமே கேரளா கவர்மெண்ட்டோட ஆயில் பாம் பிளான்டேஷன்ஸை பார்க்க முடியும். நம்ம தும்பூர்மொழி டேமுக்கு அப்புறம் சாலக்குடி ரிவருக்கு பேரலாக தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த சாலக்குடி ரிவர் வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்க ஆனமலை ரீஜியனில் தான் உருவாகுது. கேரளாவில் இருக்க 5th லாங்கஸ்ட் ரிவருமே இதுதான். ஃபைனலாக அதிரப்பள்ளி செக் போஸ்ட்டை ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கும் வாழச்சால் ஃபால்ஸுக்குமான என்ட்ரி டிக்கெட் எடுக்கணும். அடல்ட்டுக்கு 50 ரூபாயும் 4 வீலருக்கு 30 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபால்ஸ் விசிட்டிங் டைம்னு பார்த்தா காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு டிக்கெட்டையே நம்ம அதிரப்பள்ளி அண்ட் வாழச்சால் 2 என்ட்ரன்ஸ்லையுமே யூஸ் பண்ணிக்கலாம். செக் போஸ்ட்லேருந்து 100 மீட்டர் போனதும் நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸோட ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிடலாம். மரங்களுக்கு நடுவில் அந்த அருவி கொட்டுறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதிரப்பள்ளி என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ நம்ம ஃபால்ஸை பார்க்க போகிறதில்ல. மலக்கப்பாரா வால்பாறை ரூட்டில் இருக்க சார்பா வாழச்சால் ஃபால்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இங்கே வரப்போகிறோம். நம்ம ஒரு 3 கிலோமீட்டர் இந்த சீனிக் ரூட்டில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா சார்பா ஃபால்ஸை ரீச் ஆகிடலாம். இது ரோட் சைட்லேயே இருக்க ஒரு ஃபால்ஸ். இங்கே நம்மளால் குளிக்க முடியாது, ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். இந்த ஃபால்ஸ்லேருந்து போகிற தண்ணியுமே சாலக்குடி ரிவரில் தான் கலக்குது.
இந்த ஃபால்ஸில் ஃப்ளோ அதிகமாக இருக்கும்போது நம்ம இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது சாரல் நம்ம மேலே தெரிக்கும், அந்த அளவுக்கு இருக்குமா? ஆனால் இன்றைக்கி ஃப்ளோ ஆவரேஜாக தான் இருக்குது. 10 நிமிஷம் இங்கே இருந்துட்டு வாழைச்சால் கிளம்பிட்டோம். அடுத்த 2 கிலோமீட்டர்லேயே வாழைச்சால் வந்துடும். வாழைச்சால் ஃபால்ஸோட என்ட்ரன்ஸை மூங்கில்லையே பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய மூங்கில் மரம் இருக்குங்கிறதுனால அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதிரப்பள்ளி செக் போஸ்ட்டில் வாங்கின அதே டிக்கெட்டை நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா ஃபால்ஸோட வியூ பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். இங்கே சிட் அவுட்டும் இருக்குது, அங்கேயும் உட்காந்து நம்ம ஃபால்ஸை ரசிக்கலாம். வாழைச்சாலில் டேம் கட்டுறதுக்கான ப்ரப்போசலை 1995லேயே கொடுத்தாங்க. ஆனால் சில காரணங்களால் இன்னும் அந்த டேம் கட்டுற ஒர்க் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குது. இங்கே வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோன்னா சில்ட்ரன்ஸ்க்கான ப்ளே ஏரியா, கேன்டீன், வாஷ்ரூம்னு எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாலாம் வரீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். வாழைச்சால் என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் தான் மலக்கப்பாரா வால்பாறை ரூட்டுக்கான செக் போஸ்ட்டும் இருக்குது. கேரளாவோட தமிழ்நாட்டில் இருக்க வால்பாறையை கனெக்ட் பண்ணுறதுக்கான மேஜர் ரூட் இது தான். இந்த செக் போஸ்ட்டில் காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் வெஹிக்கல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. ஃபைனலி நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். அதிரப்பள்ளியில் 2 வியூ பாயிண்ட் இருக்குது, டாப் வியூ பாயிண்ட் அண்ட் பாட்டம் வியூ பாயிண்ட். நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 300 மீட்டர் உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும் டாப் வியூ பாயிண்ட்டுக்கு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த இடத்த ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம நடந்து போகும்போது சென்டரில் ஒரு கான்க்ரீட் பாத்வே போட்டிருக்காங்க. மழைலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது ஸ்லிப் ஆகாமல் இதில் ஈஸியாக நடந்து போகலாம். அதிரப்பள்ளியில் பேசிக் ஃபெசிலிட்டிஸான வாஷ்ரூம், கேன்டீன், பிரஸ்ட் ஃபீடிங் ரூம் அண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே இருக்குது. ஃபேமிலியோடலாம் தாராளமாக வந்து போகலாம். இப்போ நம்ம டாப் வியூ பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த பாறையில் இறங்கி தான் நம்ம கீழே போகிற மாதிரி இருக்கும். ஸோ மழைலாம் பெய்யும் போது கண்டிப்பாக ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் கீழே இறங்கி போகணும். இந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கூடாரம் இருக்குது. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே கட்டினது. எவ்வளோ தான் வெள்ளம் வந்தாலும் இன்னும் சேதம் ஆகாமல் அப்படியே இருக்குது. நம்ம பாட்டம் வியூ பாயிண்ட் போகிறதுக்கு ஒரு 500 மீட்டர் கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இந்த நடந்து போகிற பாதையுமே ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. பெரியவங்க அண்ட் கிட்ஸ்லாம் அசால்ட்டாக வராங்க. பாட்டம் வியூ பாயிண்ட் ரீச் ஆகிட்டோம். கீழே இருந்து இந்த அருவியை பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சத்தம் பயங்கரமாக இருக்குது. ரொம்ப சாரல் தெரிக்குது. ஆக்சுவலாக ஃப்ளோ வந்து ஆவரேஜ் தான், இதுக்கே இந்த அளவுக்கு சாரல் தெரிக்குது. ரொம்பலாம் ஃபுல்லாக ஊற்றுச்சுன்னா நிற்கவே முடியாது போல் இருக்குது. இங்கே வந்து ஒரு ரோப் கட்டியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி நம்ம போகக்கூடாது சேஃப்டி கன்சர்ன்ஸ்க்காக. ஃபேமிலிஸ்லாம் நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்களுமே நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துட்டோம்.
அதிரப்பள்ளியிலிருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஃபாரஸ்ட் வில்லாவில் தான் நாங்கள் இன்றைக்கி ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸ்டே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஸ்டே பண்ணணுன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த வில்லாவை சூஸ் பண்ணலாம். எஸ்பெஷலி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கெல்லாம் வரீங்க, டார்மெட்ரி மாதிரியான ஆப்ஷன் பார்க்குறீங்கனாலும் இங்கே இருக்குது. கப்புள்ஸுக்கு ஏசி அண்ட் நான் ஏசி ரூம்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அவங்களோட கான்டாக்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதிரப்பள்ளியை பட்ஜெட்டில் விசிட் பண்ணணுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். சாலக்குடியிலிருந்து அதிரப்பள்ளிக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. 40 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. 1 ஹவரில் நம்ம அதிரப்பள்ளியை ரீச் ஆகிடலாம். அந்த பஸ் டைமிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் சாலக்குடியில் இருக்க கேஎல் கேப்ஸ் தான் யூஸ் பண்ணோம். அவங்களோட சர்வீஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ப்ரைஸுமே ரீசனபிளாக இருந்துச்சு. இவங்களோட கான்டாக்டையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். சரி, நாங்கள் அதிரப்பள்ளி பஸ்ஸில் ரீச் ஆகிட்டோம், சார்பான் வாழைச்சால்லாம் எப்படி பார்க்குறதுன்னு யோசிக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஆட்டோ ஏர் பண்ணிக்கலாம். அங்கே இருக்க ஆட்டோக்காரன் நான் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எங்கே சாப்பிட்றதுன்னு யோசிக்கிறீங்கன்னா இந்த கடையில் தோசை வெரைட்டிஸ்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த கடை அதிரப்பள்ளி என்ட்ரன்ஸ்லேருந்து 100 மீட்டர் தள்ளி இருக்குது. இல்லை நான் சைனீஸ் வெரைட்டிஸ் எதுவும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணலாம். இது என்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வியூவை பார்த்துக்கிட்டு இந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிடலாம். இதோட இந்த vlog முடியுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.